அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் இளமை. இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். லட்சத்தீவு மற்றும் அதனையொட்டிய அரபிக்கடல் பகுதியில் நிலை கொண்ட புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மத்திய கிழக்கு அரபிக்கடல் மற்றும் கர்நாடகா கோவா கடற்கரை பகுதியில் நிலை கொண்டுள்ளது. தென்மேற்கு வங்கடல் பகுதியில் வளிமண்டல கிழக்கின் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்துள்ளது. தெற்கு வங்கடலில் மத்திய மேற்கு பகுதியில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வாக்கில் வளிமண்டல கிழக்கு சுழற்சி புதிய புயல் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ததாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் பொறுத்தவரை திண்டுக்கல், கரூர், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் பொறுத்தவரை கன முதல் மிக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக நாளை மறுதினம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி அன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருப்பூர் மற்றும் கோவை உள்ளிட்ட மலைப்பகுதியில் நாளை மறுநாள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நீலகிரி, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மட்டுமல்லாமல் தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை மறுதினமும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் 14, 15, 16 மற்றும் 17 உள்ளிட்ட நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் பரவலாக மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர் மிதமானமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.